ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அரிசி மாவு முறுக்கு கேள்விப்பட்டிருக்கோம், கடலை மாவில் கூட முறுக்கு கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன ராகி முறுக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த ராகி முறுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப எதாவது செய்வீங்க. வாங்க எப்படி செய்யலாம். ராகி முறுக்கு செய்ய நான் கடையில் வாங்கின ராகி மாவு பாக்கெட் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் 2 கப்பு ராகி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த கப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, 2 கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் 1 கப்பு நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கணும். பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் மாற்றி நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. நல்ல பவுடராக அரைச்சிக்கோங்க. கொரகொரப்பாக நமக்கு இருக்கக்கூடாது. நல்லா நமக்கு பவுடராக இருக்கணும். இல்லைன்னா நமக்கு முறுக்கு புளிய போகும்போது அந்த பொட்டுக்கடலை போய் அதில் மாட்டிக்கிட்டு புளிய வராது. அதுக்காக தான் 1 ஸ்பூன் நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வெள்ளை எள்ளு இருக்குது இல்லையா, அதில் நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஓமம் இருக்குது இல்லையா, அதை 1 டீஸ்பூன் நல்ல கையில் கசக்கிக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஓமம் சேர்க்க போகும்போது ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். தேவையான அளவு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு பட்ரு நான் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு அவசியம் நீங்கள் பட்ரு ஆட் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு நம்ம முட்டை ஆட் பண்ணலை, தேங்காய் பால் ஆட் பண்ணலை, எதுவுமே ஆட் பண்ணலை. அதுக்காக நீங்கள் பட்ரு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கிட்டால் கூட தப்பு இல்லை. இதே மாதிரியே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இது கொஞ்சம் இலகலாக தான் நம்ம பிசையணும். ஏன்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் நமக்கு முறுக்கு பிழிய போகும்போது பிழிய வராது. அதனால் ரொம்ப சாஃப்டாக கொஞ்சம் இலகலாகவே பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் பால் கூட கொஞ்சமாக ஆட் பண்ணி இது கூட நீங்கள் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஸ்டார் அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வேறு என்ன அச்சு இருக்கோ அது தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் முறுக்கு புளி உங்களுக்கு வரலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளித்து பிசைஞ்சு திரும்ப முறுக்கு புளிஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ நம்ம இடியப்பத்தட்டு இருக்கு இல்லையா, அதில் தான் நான் ஒன்று ஒன்றா முறுக்கு புழிஞ்சு நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் கரண்டியில் தேவைப்பட்டால் கூட புழிஞ்சிக்கலாம். நான் இடியப்பத்தட்டு தான் நான் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா முறுக்கு புழிஞ்சு நீங்கள் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் முறுக்கை போட்டுக்கோங்க. நமக்கு இது ரொம்ப நேரம்லாம் நமக்கு அரிசி மாவு முறுக்கு மாதிரி வேகாது. இது ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு வெந்துடும். நமக்கு எடுக்க போகும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நமக்கு ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த முறுக்கு தான் செய்வீங்க. அரிசி மாவு முறுக்கே மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ராகி மாவு சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக முறுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நமக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.